வெல்கம் பேக் டு இன் தமிழ். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு கெட்டில் வந்து அமேசானில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதில் மொத்தமே ஒரு 4 கெட்டில் சொல்ல போகிறேன். ஸோ 2 கெட்டில் வந்து பியூர்லி ஃபார் பாயிலிங் வாட்டர் அண்ட் 2 கெட்டில் வந்து நீங்கள் மல்டி ஃபங்க்ஷனாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாயில் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நூடுல்ஸ்லாம் செய்கிறதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் எதை வச்சு இதை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, வேல்யூ ஃபார் மணி, கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக இருக்கணும், ப்ளஸ் அது வந்து ஒரு அமேசானில் நிறைய செல்லாக இருக்கணும், பெஸ்ட் செல்லிங்காக இருக்கணும். ஸோ இந்த 2 க்ரைட்டீரியாவும் வச்சு தான் நான் சூஸ் பண்ணியிருக்கிறேன். ப்ளஸ் கஸ்டமர் ரிவ்யூஸ்லாம் கூட நான் பார்த்து இதை அவங்களுக்கு சூஸ் பண்ணியிருக்கிறேன். இது வாரண்டியெல்லாம் எப்படி கொடுக்குறாங்க, ஸோ கஸ்டமர் வந்து இதை எப்படி ஃபீட்பேக் கொடுத்துருக்குறாங்க, ப்ளஸ் நானும் இந்த பிராண்டெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதெல்லாம் வச்சு தான் நான் இந்த மாதிரிப்பட்ட வீடியோஸ்லாம் மேக் பண்ணிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஒரு பேசிக் யூஸுக்கு ஒரு கெட்டில் வேணும் அப்படின்னா, அதுவும் பட்ஜெட் செக்மெண்ட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த Pigeon அந்த ஸ்டவ்கார்ட்டோடது. ஸோ இதை நீங்கள் வாங்கலாம். ஸோ இதோட கெப்பாசிட்டி என்ன அப்படின்னா 1.5 லிட்டர்ஸ். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 679. நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்க நேரம். ஸோ 700க்குள்ளே தான் இது மேக்ஸிமம் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு கிட்டில் வந்து சிம்பிளாக ஒன்று வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை கண்டிப்பாக வாங்கலாம். ஸோ நீங்கள் ஒரு ஸ்டார்டராக இருந்தீங்கன்னா இதை தாராளமாக வாங்கலாம். ஸோ இதோட லைஃப் உண்மையிலே நல்லாயிருக்கும். ரெண்டாவது பார்க்குறது வந்து ப்ரிஸ்டேஜோடது. ஸோ இதுவும் ஒரு 1500 வாட்ஸ் உள்ள கிட்டில் தான். ஸோ நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்ல பிராண்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதை வாங்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் என்னென்னா 980 ருபீஸ். ஸோ கிட்டத்தட்ட 1000 வருது, அதை விட 300 ரூபாய் ஜாஸ்தி. பட் எனக்கு ரொம்ப ஒரு ப்ரீமியமான பிராண்ட் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த ப்ரெஸ்டேஜ் கிட்டில் வாங்கலாம். ஸோ இது அதில் இருக்கிறது மாதிரி 1500 வாட்ஸ் தான், அதே 1.5 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி உள்ளது தான். ஸோ நம்ம இப்போ பார்த்த இந்த ரெண்டுமே பேசிக்கான கிட்டில், ஒன்லி ஃபார் ஹீட்டிங் வாட்டர், அதாவது வாட்டர் பாயில் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அடுத்தால பார்க்குற ரெண்டும் வந்து என்னென்னா, நீங்கள் அதை வந்து 2 பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது டீ ஏதாவது போடணும், இல்லை காஃபி, இல்லை ஏதாவது இன்ஸ்டன்ட் நூடுல்ஸோ இல்லை சூப் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட மவுத் வந்து பெருசாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ இதோட கெப்பாசிட்டியும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது 1.7 லிட்டர்ஸ் வாட்டர் வந்து இது ஹோல்ட் பண்ணும். பட் அது சேம் 1500 வாட்ஸ் தான். ஃபஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து Pigeon Quartz எலக்ட்ரிக் கிட்டில். இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 799. ஸோ 800 ருபீஸ் வருது. கிட்டத்தட்ட அதோட 100 ரூபாய் தான் ஜாஸ்தி. பட் நீங்கள் இது பேசிக்காக சின்ன சின்ன குக்கிங் பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது வந்து Kitchoffோடது WDF 151 அப்படிங்கிற மாடல். ஸோ இதோட கெப்பாசிட்டி என்னென்னா 1.5 லிட்டர்ஸ். ஸோ இதோட வாட்ஸ் வந்து 600 வாட்ஸ் தான், வாட்ஸ் கொஞ்சம் கம்மி தான். ஸோ இதோட ப்ரைஸ் என்னென்னா கிட்டத்தட்ட 999 ருபீஸ், அதாவது 1000 ருபீஸ். ஸோ இதை கூட நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஸோ இந்த நாளோட பெஸ்ட் பை லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் இந்த கிட்டில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதுவும் அமேசானில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதோட பெஸ்ட் பை லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதை கிளிக் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் என்னோட பெஸ்ட் பை பிக். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் ரிஜு ஃபார் இன் தமிழ்.